ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என் சேனலில் நான் புதுசாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினேன். ஸோ அதுக்காக ஷோரூம் போயிருந்தேன். ஷோரூமில் எல்லா வாஷிங் மிஷினும் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன், போட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் ஷோரூமுக்கு வந்து போனோடனே செமிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாஷிங் மிஷின் ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பட் வந்து எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் நம்ம ஃபஸ்ட்லேருந்து மாடல் பார்க்கலாம் அப்படின்றனால ஃபஸ்ட்லேருந்து மாடல் பார்த்துட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து செமியாக வாங்கிக்கோ அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே மாடல் வந்து பழைய மாடல் தான் இருந்தது. பட் வந்து எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு வரும், ரொம்ப நாள் உழைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹோம் அப்ளையன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து மோஸ்ட்லி வாங்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷோரூமில் போய் கண்ணால் பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா ஆன்லைனில் வாங்குறதுனால அதில் என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்றதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி திங்ஸ்லாம் மோஸ்ட்லி ஆன்லைனில் வாங்காதீங்க. ஷோரூம்லேயே பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷோரூம் உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கோ அங்கே போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து 10,712 போட்டுருந்துச்சு. பட் நாங்கள் பேசி கீசி வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க இந்த வாஷிங் மிஷின். எல்லாம் வந்து மாடல் வந்து நல்லா இருந்துச்சு, கலர்ஸும் நல்லா இருக்குது. நிறையா கலர்ஸ் இருக்குன்னாங்க. பட் இங்கே ஷோரூமில் வந்து கொஞ்சம் தான் இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் வேணும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லா கம்பெனியும் இருந்துச்சு. கோத்ரேஜ், எல்ஜி, வேர்ல்ஃபுல் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வாங்கினா வாஷிங் மிஷின் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் அதுக்கு ஃப்ரீ வந்து கொடுக்குறாங்க. டப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 டப்பா கண்டெய்னர், ஏர்டைட் கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மூடி இல்லாமல் ஒரு வாளி கொடுக்குறாங்க. பரவாயில்ல. பட் நம்ம வாங்கினா வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிஃப்ட்லாம் வேணான்னா அதுக்கு பைசாவும் குறைச்சிக்கிறாங்க. நம்ம வாங்குகிற எம்ஆர்பிலேருந்து அந்த இதை குறைச்சிக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கணும். ஸோ இன்ஷால்லாம் வந்து வாங்க ஐடியா இருக்குது. ஸோ அதனால் மாடல்லாம் இப்போயே நான் பார்த்து வச்சுட்டு இருந்தேன் சைடில். அதுவும் எல்லா கலர்ஸும் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. பட் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஆட்டோமேட்டிக் தான் கேட்டிருந்தேன். ஸோ அதனால் வந்து அந்த சைடு போய் கூப்பிட்டு போனேன். கண்டிப்பாக எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. எல்லா மாடலும் பார்த்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. நம்ம வந்து கொஞ்சம் வந்து பேசினா ஒரு 1000 ருபீஸ் குறைப்பாங்க தான் நினைக்கிறேன். இது வந்து 18,000 போட்டிருக்கு. 18,000 சொச்சம் போட்டிருக்கு. கலர் சூப்பராக இருக்குது. மாடலும் நல்லா இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 32,400 ரூபா. செம்ம சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. பட் வாஷிங் மிஷின் வந்து நம்ம அழகுக்கு வாங்குறது இல்லைல்ல, உழைக்கணும். ஒரு 10 வருஷமாவது வந்து நல்லா வந்து உழைக்கணும். அதுக்காக தான் வந்து வாங்க வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்து ஆட்டோமேட்டிக் வாங்கினா சீக்கிரமாக அது வந்து வீணாயிரும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. சரி, அவங்க தானே வாங்கி தராங்க, இன்ஷால்லா பார்க்கலாம், ஃப்யூச்சரில் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து செமி தான் வாங்கினோம். மாடல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இந்த வாஷிங் மிஷின் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து எல்லா திங்ஸும் இருக்குது. மிக்ஸி ஜார்லேருந்து அயன் பாக்ஸ்லேருந்து கேஸ் ஸ்டவ் வரைக்கும் எல்லா திங்ஸும் இருக்குது. கிரைண்டரும் வந்து நிறையா வந்து வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. டிசைனும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வாஷிங் மிஷினுக்கு ஆப்போசிட்டில் வந்து டிவி வச்சுருந்தாங்க. எல்லா சைஸு டிவியும் வச்சுருந்தாங்க. ரேட்டோடு வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க டேகில். ஸோ நம்ம வந்து ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும். நெக்ஸ்ட்டு ஏசி வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் ஏசிலாம் இங்கே தான் வாங்குவோம் மோஸ்ட்லி. என் ஹஸ்பண்ட் வந்து மேனேஜர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பில் போட்டுட்டோம், பைசா பே பண்ணிட்டோம்.
இன்னும் 2 டேஸில் வந்து வீட்டில் வந்து டெலிவரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. 2 டேஸ் கழித்து எங்கள் வீட்டில் வந்து டெலிவரி ஆயிடுச்சு வாஷிங் மிஷின். எங்கள் வீட்டுக்கு கீழே தான் இந்த வண்டி நின்றுட்டுருக்கு. ஒரு ஈவினிங் 7 o'clock நைட் ஆயிடுச்சு. 7 மணிக்கு வந்தாங்க. நான் என்ன மாடல் வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நீங்கள் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இதை ஸ்டோர் ரூம்லேயே போட்டோம். நான் எல்ஜி தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,000. மாடல் வந்து சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட பார்ட்ஸ்லாம் இதுக்குள்ளே தான் இருந்துச்சு, ட்ரையருக்குள்ளே. அந்த ட்ரையருக்குள்ளே தான் வந்து அதோட பைப்பு, அப்புறம் வந்து கேரண்டி கார்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபைவ் இயர்ஸ் வேரண்டி இருக்குது. இது வந்து உள்ளே வந்து நம்ம வாஷிங் பவுடர் போட்டு வைக்கிறதுக்காக. எலியும் உள்ளே போகாத மாதிரி ஃபுல்லாக புதுசாக இருந்துச்சு. அவங்க சொல்லி தான் இருந்தாங்க, அதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். அதுதான் இப்போ நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரா. சாதாரண செமி வாஷிங் மிஷினில் அதெல்லாம் இருக்காது, சும்மா சிம்பிளாக வந்து தான் இருக்கும். பட் இதில் வந்து அழுக்கெலாம் நிறையா போகிறதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து 3 வச்சுருக்காங்க. அந்த ரோலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். சுத்தம் போது வந்து நமக்கு அழுக்கு வந்து நல்லா போகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு உண்மையிலே. நான் துணி துவைச்சி பார்த்தேன், உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ஹோம் அப்ளையன்ஸ்லாம் வாங்குறதா இருந்தால் நேரடியாக ஷோரூமுக்கே போய் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து கண்ணாலே பார்த்து வாங்குங்க. தயவுசெய்து ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.